La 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 la. ஒனாது உங்களுக்கு ஒனாது ஒன்று ஆ എൻ്റെ പുതു കളിച്ചൻ അത് വെള്ള കളിച്ചൻ തന്നെ അത് വെള്ള കളിച്ചൻ ഇതൊക്കെ കടിച്ച് കയറുപോ நீயும் கழு நானும் கருப்பு மற என்னத்தை பார்த்துக்கறேன் நீ ஆ சீண்டகு என்னத்தை பார்த்துக்கறேன் நீ ஆ இது ஏற்கனவே குந்திட்டு தான் இருக்க மற இன்னும் குனிய சொல்கிறேங்க கடிச்சுக்கறேன்டேப்பா அது இது கடிச்சுக்கறேன்டேப்பா மாவு உங்களோட கூட்டாளி தான் வாய்மாமா அது கடிச்சுக்கறேன்டேப்பா அது இது කඩිකරන්නේපා මට යට වුණාද ඕනේ සුදු මාත්‍යයට වෙන්න ඕන නෙල්ලු ඕනු ගෙත්තු ඕනු டைமுக்கு தண்ணி வேணும் නැද්ද அப்படிதானே ඒක තමයි உங்களுக்கு ඕනේ කේම ඕනේ කළු කළු කළුත් නෑ සුදුත් නෑ இந்த 2 3 பேர் உத்தரா ඉන්නේ මෙතන